அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு எஸ் கிரேசட். நம்ம டுடே பார்க்க ப்ராப்பர்ட்டி தான் 1.5 ஏக்கருங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட்டி பார்த்தீங்கன்னா சூலூர் சுல்தான்பேட்டை பக்கமுங்க. நல்லா தார் ரோடு பஸ்ஸில் டபுள் ரோடு பஸ்ஸில் வந்துருக்குங்க. பக்கத்தில் பார்த்தா கம்பெனிஸ் நிறையா இருக்குங்க. ஸ்டீல் கம்பெனிஸ் எல்லாமே இருக்குங்க. அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிற ஏரியாவுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா லேண்டுக்குள்ளே அப்படியே இறங்கிக்கலாமுங்க. கரெக்டாக 1.5 ஏக்கர் ஆகுங்க. அப்ஜெக்ஷன் தெரிவிக்காது எவங்க ஸ்டீல் கம்பெனியோ எல்லாம் பண்ணிக்கலாமுங்க. பக்கத்தில் பார்த்தா ஸ்டீல் கம்பெனிங்க. எல்லா வண்டி டாரஸு போய் வரமானே எல்லாம் தார் ரோட்லேயே இருக்குங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ள இறங்கிக்கலாம். பூமி வந்துக்கலாமுங்க. சூலூருக்கு மிக அருகிலிங்க இந்த லேண்ட். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஏக்கரை 1 கோடி சொல்கிறாங்க. நேரடியாக பர்சன்ட் விளைய வாய்ப்பு இருக்குங்க. இதுவே குறைவான விலைங்க. தேவைப்படுறேன் கால் பண்ண எஸ்கே ரியல் எஸ்டேட். ஃபோன் நம்பர் 8675999929.